பார்வதி அம்மா பேசுகிற தாய்ந்தியா நாடு நில மோசடியில் கணக்கு எடுப்பார். கணக்கு நீதி அரசர் தான் எடுக்க முடியும். உலகத்து கணக்கு புரியுதா? இந்த கணக்கு போடுற கணக்கு உலகமே செம்மமாக இதான் கணக்கு நீதிமன்றத்தில் ஏற்றுவார். இதுதான் நீதிமன்றத்தில் உள்ள கணக்கு. புரிஞ்சுக்கோ. ஒரு நிலம் மோசடியில் உள்ளே போகிறான்னா நீதிமன்றத்தில் எடுக்க முடியாது. இந்த அளவுக்கு வெளியில் அரசியல்வாதி சேட்டை செஞ்சுக்கிட்டு இருக்கான். வெளியில் பயங்கரமான சேட்டை. ஒரு ஓட்டு முத்தலை வாங்கி செய்யாத சேட்டை. ஒரு செத்த ஒரு பேப்பரை அடித்து பேப்பர்களை பூரா அடித்து பூமியில் பாழாக்கி உயிர் பலியை பூரா சாப்பிட்ற கணக்கில் பிடிச்சி இந்த உயிர் நீர் போகிற தண்ணி போகிற வழி எல்லாமே அடைச்சி பூரா பூமியில் பாழாக்கி குளத்துகளை பாழாக்கி எல்லாம் நாசம் பண்ணி வச்சுருக்கான். எல்லா நீதிமன்றத்தில் இதெல்லாம் கணக்கு எடுக்க முடியாது. இப்போதைக்கு அவன் போட்ட சட்டத்தில் தான் எடுக்க முடியும். இவர் கொடுக்குற சட்டம் 10 சட்டம். ஆதியில் சேட்டை செய்கிறவனை அப்பப்போ எல்லாம் குளோஸ் பண்ணுவார். இப்போ அந்த தண்டனை கொடுக்க முடியாத அளவுக்கு எல்லா உலகமே வச்சுருக்கான். நீதிமன்றத்தில் 10 சட்டம் ஏற்றுன உடனே எல்லா கணக்குமே உள்ளே மாட்டுவான். எல்லா கணக்கு மாட்டையில் நில மோசடிக்கிற கணக்கு எடுப்பார். நில மோசடியில் ஒரு ஆதார கார்டில் இவ்வளவு நிலங்கிற கேள்வி கேட்பார். நிலம் இவ்வளவு கேள்வி கேட்கல நீதிமன்றம் இந்தியா நாடு முழுவதும் 3க்கு 3 நீதிபதி ஜட்ஜி நியமிப்பார். 5க்கு 5 நீதிபதி சேர்க்கையில் உட்காரையில் கணக்கு எல்லா கேள்வி வரும். எல்லா கணக்கு வரையில் அரசியல்வாதியிலேருந்து பூரா டெல்லி மும்பையில் பல கோடி வச்சுருக்கான்ல எல்லாம் உள்ளே மாட்டி வருவான். மாட்டையில் வெளியே வர முடியாது. கச்சத்தீவு அடுத்தாப்புல இன்னொரு தீவு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்தாப்புல இது எல்லாம் அடைக்கணும்லடா. சுற்றி இந்த தீவுகளில் தான் போடுவார். தீவுகளில் போய் கிடந்தாத்த சேட்டை பண்ண மாட்டான். ஆணும் பெண்ணும் இனிமேல் உள்ளே கிடக்கிற சிட்டியில் கிராமத்தில் கிடக்கிறவன் சேட்டை பண்ண மாட்டான். அதிகாரிகளுக்கு எல்லா கணக்கு எடுக்கையில் வரிசைக்கு அந்தந்த மாவட்டம் வாரி எல்லா கச்சத்தீவில் தள்ளிடுவார். இவனு கணக்கு எடுக்க அரசியல்வாதி உள்ள மாட்டி வருவான். பல கோடி உள்ள மாட்டி வருவான். அப்போ கணக்கு எல்லாம் உள்ள செயலறையில் போய்கிட்டே இருப்பான். முக்கால் சத்தியம். புரிஞ்சுக்கோ.